சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் செந்தில்குமார். காலி இருக்கை பெட்டி. வலியும் பாரமும் ஒரு புறம், கூச்சலும் பேச்சுக்களுக்கும் இடையே குழந்தைகளின் அழுகையும் சிரிப்பும் இன்னொரு புறம். பின்னணி இசையில்லா பாடலும் இடம் மாறிப்போன வரிகளும் அப்பப்ப வந்து போக, புத்தக வாசிப்பும் அச்சிட்ட எழுத்துக்களும் கூடவே பயணிக்க, புழுதியும் காகித குப்பைகளும் தன் பங்கிற்கு மெல்ல தலையசைக்க, சிந்திய தேநீரும் சிதறிய சோற்றுப் பருக்கைகளும் கைகோர்த்து கடக்க, அங்கே துக்கத்தை தொலைத்த தூக்கமும் கொஞ்சம் துணைக்கு வர, அதை சலிப்பு காட்டாத மின்விசிறியின் சத்தம் தாலாட்டாய் தடவி கொடுக்க, வெட்டவெளி பார்வையில் ஆடு மாடுகளுடன் சேர்ந்தே மரஞ்செடிகளும் நகர, இப்படி எல்லாவற்றையும் அழகாய் அனுபவித்துவிட்டு இன்று வழித்தடத்தை தொலைத்த பழுதாய்ப்போன இரயிலின் இந்த காலி இருக்கை பெட்டிகளுக்கும் இங்கே கேட்பாரில்லா தனிமை கொஞ்சம் கொடுமைதான்.